தேவனே, இந்த நாளை காணச் செய்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இப்பொழுதும் நாங்கள் வாசிக்கவும் கேட்கவும் போகிற அந்த வசனங்களை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். இந்த வசனங்களின் மூலியமாய் நீர் எப்படி எங்களோடு பேச விரும்புகிறீரோ நீர் பேசும். உம்முடைய வசனங்கள் எங்கள் இருதயத்தை புடமிட்டு உமக்கென்று எங்களை அர்ப்பணிக்க நீர் கிருபையை தந்து காத்துக்கொள்ளும்படி எண்ணிக்கொண்ட அச்சரமாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம். சாலமோனின் நீதிமொழிகள். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். மூடத்தனம் உள்ள ஒரு தாய்க்கு சஞ்சலமாயிருக்கிறான். அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். துன்மார்க்கருடைய பொருளையும் அகற்றி விடுகிறார். சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டான். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன். அறுப்பு காலத்தில் தூங்குகிறவன் லச்சையை உண்டாக்குகிற மகன். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும். துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும். இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான். அலப்புகிற மூடனோ விழுவான். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். கோணலான வழிகளில் நடக்கிறவனும் கண்டுபிடிக்கப்படும். கஞ்சாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறான். அலப்புகிற மூடன் விழுவான். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. கொடுமையும் துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். பகை விரோதங்களை எழுப்பும். அன்போ சகல பாவங்களையும் மூடும். புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம். மதிக்கேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள். மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம். ஏழைகளின் வறுமையும் அவர்களை கலங்கப்படும். நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவும் பாவத்தையும் இல்லை. புத்திமதிகளை ஏற்க காத்துக் கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். கண்டனையை விரிக்கிறவன் மோசம் போகிறான். பகையை மறைக்கிறவன் பொய்வுதரும். புறங்கூறுகிறவன் அதிகேடும். சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். மூடரோ மதீனத்தினால் மாறுவார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு. புத்திமானுக்கு ஞானம் உண்டு. துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். சுழல் காற்று கடந்து போவது போல் துன்மார்க்கன் கடந்து போவான். நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். பற்களுக்கு காடையும் கண்களுக்கு புகையும் எப்படி இருக்கிறது, அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுச நாட்களை பெருகப்படும். துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகிப்போம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். மாறுபாடுள்ள நாவு அறுப்புண்டு போகும். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது என்பது. He proves a Solomon, a wise son maketh a glad father, but a foolish son is the heaviness of his mother. Treasures of wickedness profit nothing, but righteousness delivereth from them. The Lord will not suffer the soul of the righteous to famish, but he casteth away the substance of the wicked. He becometh poor that dealeth with a slack hand, but the hand of the diligent maketh rich. He that gathereth in summer is a wise son, but he that sleepeth in harvest is a son that causeth shame. Blessings are upon the head of the just, but violence covereth the mouth of the wicked. The memory of the just is blessed, but the name of the wicked shall rot. The wise in heart will receive commandments, but a prating fool shall fall. He that walketh uprightly walketh surely, but he that perverteth his ways shall be known. He that winketh with the eye causeth sorrow, but a prating fool shall fall. The mouth of the righteous man is a well of life, but
and violence covereth the mouths of the wicked. Hatred stirreth up strifes, but love covereth all sins. In the lips of him that hath understanding, wisdom is found, but a rod is for the back of him that is void of understanding. Wise men lay up knowledge, but the mouth of the foolish is near destruction. The rich man's wealth is a strong city. The destruction of the poor is then poverty. The labor of the righteous tendeth to life, the fruit of the wicked to sin. He is in the way of life that keepeth instruction, but he that refuseth reproof erreth. He that hideth hatred with lying lips, and he that uttereth a slander is a fool. In the multitude of words there wanteth not sin, but he that refraineth his lips is wise. The tongue of the just is as choice silver, the heart of the wicked is little wrath. The lips of the righteous feed many, but fools die for want of wisdom. The blessing of the Lord maketh rich, and he addeth no sorrow with it. It is as sport to a fool to do mischief, but a man of understanding hath wisdom. The fear of the wicked it shall come upon him, but the desire of the righteous shall be granted. As the whirlwind passeth, so is the wicked no more, but the righteous is an everlasting foundation. As vinegar to the teeth, and as smoke to the eyes, so is the sluggard to them that sinneth. The fear of the Lord prolongeth days, but the years of the wicked shall be shortened. The hope of the righteous shall be gladness, but the expectation of the wicked shall perish. The way of the Lord is strength to the upright, but the destruction shall be to the workers of iniquity. The righteous shall never be removed, but the wicked shall not inhabit the earth. The mouth of the just bringeth forth wisdom, but the froward tongue shall be cut off. The lips of the righteous know what is acceptable, but the mouth of the wicked speaketh frowardness. இப்பொழுது வாசித்த கேட்ட இந்த வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது வசனங்களை கேட்கவும் அதன்படி நடக்கவும் இன்னும் அந்த கிட்டி சேரவும் எங்களுக்கு நீர் கிருபையை தந்து நீர் நடத்தும் ஐயா. நீர் எங்களோடு இரு. நாள் முழுவதும் உடைய கிருபை எங்களை தாங்கிக் கொண்டு நாங்கள் உம்மை பற்றி கொண்டு எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிறவர்களாய் மாற்றி எங்களை நீர் நடத்தும். நீர் ஆசீர்வதித்து காத்து பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன். ஆமேன்.